இது நம்மளுக்கு வந்து டப்பா பார்த்தா என்னமோ இருக்குன்னு நினைப்பீங்க. நீங்கள் நம்மளுக்கு ஒரு புறா வந்திருக்கு. அது என்ன புறா நீங்கள் சொல்லுங்கள். ஓகே கைஸ், நம்ம அப்படியே திறக்கலாம். இது வந்து அட்டைப்பட்டி வந்து நான் வந்து ஒரு கையில் கொண்டு வந்தேன் வண்டியில். அட்டைப்பட்டி இருந்துச்சு பழசு. இந்த புறா வந்தது அதில் இருந்து அப்படியே கசம் வச்சு அப்படியே நம்ம பண்ணலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா தெரியும். இது மேலே ஃபீமேலாம் தெரியல. ஒரே ஒரு புறா தான் வச்சுருந்தான். குர்ரான்னு வாங்கி கொடுத்தேன். 100 கேட்டான், கொடுத்துட்டேன். 100 rupees. இது வந்து கிராஸ் தான், கால்வம்ஸ் கிராஸுங்க. ரொம்ப முடியல, லைட்டாக வளர்ந்துருச்சு. இப்போ நைட்டே என் வீட்டுக்கு வந்துருச்சு. இப்போ நான் காலையில் 7 மணிக்கு இந்த வீடியோ எடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கோழி கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம நாட்டுப்புற அப்டேட் ஒன்று நீங்கள் போட்டுங்க பாருங்கள். ரெக்கை வளர்ந்துருச்சு. இந்த பறக்குது அப்படியே ஸ்லோவாடி. அங்கே மேலே காயப்பட்டோம்னா காஞ்சது அப்படியே கீழே தட்டியில் போட்டோம்னா சொத்துன்னு ஒரு டைவ் அடிக்குது. நான் வந்து இங்கே தட்டியில் போடுறேன் பாருங்கள். ரைஸ் தட்டியில் புறா போட்டாச்சு. மேலே புறா இருக்குது. தட்டி கண்ணப்புறா நிற்கிது. ஒரு கண்ணப்புறா 1 மணி நேரம் வந்துச்சு. நான் அப்படியே அந்த வீடியோ உங்களுக்கு கட் பண்ணி போட பார்க்குறேன். இங்கே புறா நிற்கும், மேலே நிற்கிது, இங்கே நிற்கிது. ஓகே கைஸ், இந்த புறா எதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா நான் அது மாதிரி காசு கொடுத்துடலாம். கோழி குஞ்சான அங்கே விட்டுருக்கேன்னா அது வந்துருச்சு. வந்து ஏறி தொல்லை பிடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புறா தெரியும். புறா நல்லா இருக்குன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கலான்னு சொல்லுங்கள், கொடுத்துர்லாம். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். பாய்.